වම් පැත්තේ කට්ටියක් තියලා நிறுத்தினான். එයා නතර කරා. நிறுத்தி அவர் சொன்னார், නතර කළා එයා කිව්වා வலது பக்கத்தில் இருக்கிறவர்களை பார்த்து දකුණු අතේ ඉන්න ඒගොල්ලෝ බලලා நான் කිව්වා வலது பக்கம் இருக்கிற ஆசீர்வாதம். ඒක තමයි දකුණු අත පැත්තේ තියෙන ඒගොල්ලන්ට ආශිර්වාදය. வலது பக்கம் தான் முதலாவது. දකුණු අත පැත්තේ තමයි ආශිර්වාදය. பிதா இங்கே இருக்கிற குமார பிதாவுடைய කුමාරයා කොහෙද ඉන්නේ පියාණන් වහන්සේගේ வலது பாசம். දකුණු අත පැත්තේ. தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெறுபவர்கள் எங்கே இருக்கிறார்கள்? දේවයන් වහන්සේගේ ආශිර්වාදය ලබා ගන්න ඒගොල්ලෝ කොහෙද ඉන්නේ? வலது பக்கம். දකුණු අත පැත්තේ. மனைவி எங்க நிக்க வேணும்? බිරිඳ කොයි පැත්තේද ඉන්න ඕනේ? வலது பக்கம். දකුණු අත පැත්තේ. இது අනේකருக்கு விளங்குகிறது. මේක උගක් ඒගොල්ලන්ට තේරෙන්නේ නැහැ. இடது பக்கம் வைக்கிறவர்கள் වම් පැත්තේ තියෙන ඒගොල්ලන් கனவீனப்படுத்துகிறார்கள். ඒගොල්ලන් අගෞරව කරනවා. ஆக அவர் வந்து அமர்ந்து ඒද ඒගොල්ලන් ஜனங்களை கூட்டி சேர்த்து ජනතාව එක්රැස් කරලා பிரித்து ඒගොල්ලන්ව වව කරලා வலது பக்கத்தில் இருக்கிறவர்களை பார்த்து சொல்லுகிறார், දකුණු අත පැත්තේ ඉන්න ඒගොල්ලන්ව බලලා කියනවා நான் தாகமாயிருந்தேன், මම තිබහසෙන් හිටියා என்னை கொடுத்தீங்க. ඕගොල්ලන් මට බොඩ දුන්නා பசியாயிருந்தேன், මම බඩගින්නෙන් හිටියා ஆகாரம் கொடுத்தீங்க. ඕගොල්ලන් මට ආහාරය දුන්නා வியாதியாயிருந்தேன், මං ලෙඩ පිටින් හිටියා என்னை பார்க்க வந்தீர்கள். ඕගොල්ලන් මාව බලන්න ආවා ஜெயிலுக்குள்ளே இருந்தேன், මම හිරකුඩුවේ හිටියා என்னை பார்க்க வந்தீர்கள் ඕගොල්ලන් මාව බලන්න ආවා என்று அவர்களை பார்த்து சொன்னோடனே කියලා මං ඒගොල්ලන්ට කියනකොට அவர்கள் கேட்ட வார்த்தை, ඒගොල්ලන් මංගල ආනේ எப்பொழுது ஆண்டவரே நீ இப்படி எல்லாம் කවදද මේ වගේ ඔයා හිටියේ මගේ දෙවියන් වහන්සේ කියලා. அவர் சொன்ன அத்தனை கிரியைகளும் ඒගොල්ලෝ එයා කියපු සියලු ක්‍රියාවල් அன்பை மையமாய் வைத்த கிரியைகள். ආදරයේ මැද තියලා කිව්වේ. அன்பு இல்லாதவன் ආදරේ නැති කෙනා. வியாதியா இருக்கிறவனை பார்க்க போக மாட்டான், ලෙඩ පිටින් ඉන්න එක්කෙනාව ගිල්ල බලන්නේ නැහැ. ஜெயிலுக்கு இருக்கிறவனை பார்க்க போக மாட்டான், හිරකුඩුවේ ඉන්න එක්කෙනාව ගිල්ල බලන්නේ නැහැ. தாகத்தோட இருக்கிறவனை தண்ணி கொடுக்க மாட்டான், පිපාසෙන් ඉන්න මිනිස්සුන්ට වතුර දෙන්නේ නැහැ. பசியோட இருக்கிறவனுக்கு ஆகாரம் கொடுக்க மாட்டான். බඩගින්නෙන් ඉන්න එක්කෙනාට මේ පොඩ මේ කණ්ඩ දෙන්නේ නැහැ. ரோட்டரில் இருந்து பசி என்று கத்தினாலும் පාරේ ඉඳලා බඩගිනි කියලා කෑගුවොත් හරි நாம் என்ன செய்வோம்? අපි මොකද කරන්නේ? பின்னால் பார்த்துட்டு போயிடுவோம். අහක බලාගෙන යනවා. காரணம் මොකද හේතුව? ஏறுமா இல்லை. දෙවියන් වහන්සේ ආදරේ නැහැ. ஆனா பிள்ளைக்கு வாங்கிட்டு போவோம், அப்படியே போய் அங்கால பெரிய சாமான காசு கொடுத்து வாங்கிட்டு போவோம். එනවාට අපි අපේ ළමයින්ට සල්ලි උගක් දීලා මොනාරි අරගෙන යනවා. அவன் பசியன்னு உள்ள கத்துவான், එතන මිනිස්සෙක් බඩගිනි කියලා කෑගායි. ஒருவேளை தேவதூதனாயும் இருக்கலாம். එතකොට සමහර වෙලාවට දේවදූතෙකුත් ඇති. එතන வேதம் சொல்லுது, යන්නේ දෙවියන් වහන්සේ වචනේ தேவதூதர்களையும் நீங்க போஷிப்பீங்க. ඕගොල්ලන් දේවදූතයන්වත් ඕගොල්ලන් පෝෂිත කරලා තියෙනවා. அது சொல்ல முடியாது. ඒක අපි කියන්නේ නැහැ. பசி என்று நாம விட்டு போயிடுவோம், අපි බඩගින්න කියලා කෙනෙක් කියලා දාලා යනවා. அங்கால போய் விலை கூடிய ஒரு இறைச்சியை வாங்கிட்டு ඒ වුණාට අනිත් පැත්තට ගිහිල්ලා මේ நல்ல காசு கொடுத்து ஒரு இறைச்சியை සල්ලි வாங்கி දීලා මස් අරගෙන பிள்ளை கொண்டு போய் ළමයට ගෙනියලා நல்லா சாப்பிடு. හොඳට කාපක් කියලා දෙනවා. பிள்ளை கொடுக்குற தவறு இல்ல. ළමයට දිනේ කියලා ஆண்டவர் சொல்லுகிறார், ඒකට දෙවියන් වහන්සේ කියනවා நான் பசியாயிருந்தேன், මම බඩගින්නෙන් හිටියා. எனக்கு ஆகாரம் கொடுத்தீங்க. මට ආහාරය දුන්නා. அவர் சொன்ன அத்தனை கிரியைகளும் එයා කියපු සියලු ක්‍රියාවල් அன்பினால் செய்யப்படுகிற கிரியைகள். ආදරයෙන් කරන්න පුළුවන් ක්‍රියාවල්. அன்பில் அவர்களை செய்ய மாட்டான். ආදරේ නැති වෙනවා මේක කරන්න බෑ. இதுக்கு தேவ அன்பு தேவை. ඒකට දේව ආදරය ඕනේ. அதனாலதான் ஆண்டவர் சொன்னார் யோவானிலே මේක තමයි දෙවියන් වහන්සේ යෝන්ගේ පුතේ තුන්වෙනි එක 17 ஒருவன் இவ்வளவு ஆஸ்தி உடையவனாயிருந்து தன் சகோதரனுக்கு குறைச்சல் உண்டு என்று கண்டு தன் இருதயத்தை அவனுக்கு அடைத்துக் கொண்டான், அவனுக்கு தேவ அன்பு நிலை கொள். ஆமென் ஆமென் ஆமென். ஆண்டவர் நல்லா நம்மோடு எழுதி வச்சிருக்கிறார். දේවල් වහන්සේ හොඳට ලියලා තියෙනවා. என்ன சொல்லுகிறார்? මොකද කියන්නේ? சகோதரனுக்கு குறைவுண்டு உனக்கு தெரிந்தால், සහෝදරයෙක් අඩුපාඩුවෙන් ඉන්නවා කියලා ඔබ දැනගන්න. உனக்கு தெரிந்தால், ඔබ දැනගන්න. உன்னிடத்துல இருந்தால் නුඹ ළඟ තියලා. ஆண்டவர் சொல்லுகிறார், ඒ කියන්නේ දේවල් වහන්සේ இந்த உலகத்தின் ஆஸ்தியை உடையவர்கள், මේ ලෝකයේ සකසම්පත් තියෙන ඒගොල්ලෝ. பணம் உடையவர்கள், සල්ලි තියෙන சொத்து ඒගොල්ලෝ. உடையவர்கள், සකසම්පත් තියෙන ඒගොල්ලෝ. வசதி உடையவர்கள், නැත්නම් හොඳට සල්ලි තියෙන ඒගොල්ලෝ. சகோதரனுக்கு குறைவுண்டு நீ காண்கிறாய், සහෝදරයෙකුට අඩුපාඩුවක් තියෙනවා කියලා ඔබ දකිනවා. ஆனா நீ என்ன நினைக்கிறாய்? ඒකට නුඹ මොකක්ද හිතන්නේ? இவருக்கு கொடுத்தா මෙයාට දුන්නොත් என்னுடைய சேமிப்பு குறைஞ்சு போயிடும். මගේ මම මේ ඉතුරු කරන එක එන එක சேமிப்பு, என்னுடைய சேவிங் ඉතුරු කිරීම
குறைஞ்சு போயிடும். අඩුපාඩු වෙයි. எந்த பர்ஸ்ல காசு குறைஞ்சிடும். මගේ පර්ස් එකේ සල්ලි නැති වෙලා යයි. பேங்க்ல குறைஞ்சு போயிடும். பேங்க்ல குறைஞ்சு මගේ போயிடும். බැංක් එකේ අඩුපාඩු වෙලා යයි. அதனால நான் கொடுக்காம இருந்தேன். ඒ හින්දා මම දෙන්න නැතුව ඉන්නේ. ஆண்டவர் சொல்லுகிறார், දේවනාථ කියනවා அவன் கேட்டு அல்ல. ඒ මිනිස්සයා අහලා නෙමෙයි. அநேக கஷ்டம் இருந்தாலும் கேட்க மாட்டாங்க. උගා මිනිස්සු මේ අමාරුයින්ද අහන්නේ නැහැ. கேட்க மாட்டாங்க. අහන්නේ නැහැ. இருக்கிறத சாப்பிட்டுட்டு තියෙන එක කහලා இருந்துருவாங்க. එහෙම ඉන්නවා. ஆண்டவர் சொல்லுகிறார், දේවනාථ කියනවා உன்னிடத்தில் இருந்தால், උඹලක තිබුණොත් ஒருத்தனுக்கு குறை இருக்குன்னு உனக்கு தெரிந்தால், එක මිනිහෙක් ළඟ අඩුපාඩුවක් තියෙනවා நீ කියලා தேடி போய் செய்வான். නුඹ හොයලා කියලා කරා. அதான் தேவன். ඒක තමයි දේවනාථගේ ආදරය. அப்படி கொடுக்காதவனிடத்திலே, එහෙම දෙන්නේ නැතුව தேடி போய் கொடுக்காதவனிடத்திலே එහෙම හොයාගෙන ගිහිල්ලා දෙන්නේ නැති එක්කෙනාගේ ஆண்டவர் சொல்லுகிறார், ඒ බල්ලා දේවනාථ කියනවා தேவ அன்பு නුඹලක දේවනාථගේ நிலைத்திருப்பது எப்படி? නුඹලක දේවනාථගේ ආදරේ නැතර වෙලා ඉන්නේ කොහොමද? முடியாதுன்னு சொல்லுகிறார். බෑ කියලා කියනවා. உலக ஆஸ்தியை வைத்துக் கொண்டிருக்கிற மனிதன் සැප සම්පත් ලෝකයේ තියෙන සැප සම්පත් යාගෙන இல்லாதவனுக்கு கொடுக்க மறுத்தால் නැති මිනිස්සයාට දෙන්න බෑ කියලා කිව්වා. அவனுக்குள்ள தேவ அன்பு இல்லை. ඒ මිනිස්සයා ළඟ දේවනාථගේ ආදරේ නැහැ. அவன் யாரா? උනාට ඒ මිනිස්සයා කවුද? கிறிஸ்தவன். ක්‍රිස්තුස් சபையில் இருக்கிறவன். සභාව තුළ ඉන්නේ நம்மோடு இருக்கிறவங்க தான். අපත් එක්කම அதனால அன்பு என்ன செய்யும்? උනාට ඒ ඉඳ ආදරේ මොකද කරන්නේ? யாருக்கு உதவி செய்யலாம், කාටද උදව් කරන්නේ? யாருக்கு கொடுக்கலாம், කාටද දෙන්න පුළුවන්? யாரை தாங்கலாம், ආවද අපි මේ රැක ගන්න පුළුවන්. அதைத்தான் சிந்தித்து பார்க்கும். මේක තමයි හිතලා බලන්න. அன்பு இருக்கிறவன், ආදරේ තියෙන මිනිස්සු. இந்த உலகத்தின் ஆஸ்தி உடையவன், මේ ලෝකේ සල්ලි තියෙන මිනිස්සු. யாருக்கு நான் செய்யலாம்? කාටද මම කරන්නේ? இல்லை என்று சொன்னால் ஆண்டவர் சொல்லுகிறார், නැත්තම් දේවනාථ කියනවා. அவனுக்குள்ள தேவ அன்பு இருக்க ඒ முடியும். මිනිස්සු ළඟ දේවනාථ ආදරේ නැහැ. அதனால நாம கவனமா இருக்க வேண்டும். එලා අපි ප්‍රේස් වෙමින් ඉන්න ඕනේ. சரியான கவனமா இருக்க வேண்டும். වා ප්‍රේස් වෙමින්. ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். දේවනාථ බලාපොරොත්තු உன் වෙනවා. சகோதரன் ரொம்ப கஷ்டப்படுறான். නුඹගේ සහෝදරයා වා சாப்பாடு கூட இல்லாம கஷ்டப்படுறான். කෑම නැතුව දුක් විඳිනවා. ஆனா நீ என்ன செய்யறாய்? ඒනොට මොකද කරන්නේ? நல்லா குடிச்சு சாப்பிட்டு, හොඳට බීලා කහලා ஒன்றுக்கு 3 தடவை உணர்ச்சி சாப்பிட்டு, එක වතාවකට 3 සැරයක් මස් කාලා, முட்டை சாப்பிட்டு, බිත්තර කාලා, இறால் சாப்பிட்டு, ඉස්සෝ කාලා, நண்டு சாப்பிட்டு, කකුලුව කාලා, பொரிச்சு, බැදලා, கரிச்சு, மஞ்சள் குழம்பு வச்சு, කහ වලින් හොදි අදලා சாப்பிட்டு தருவாய். උඩට කාලා නැති කරනවා. அவனது தேவ அன்பு இல்ல. ඒ මනුස්සයා තුල දේවනාථගේ ආදරේ නැහැ. நான் பேசுறதுல கூட உங்களுக்கு பிடிக்காம இருக்கலாம். මම කතා කරන එක සමහර වෙලාවට ඔයගොල්ලන්ට අගමැති. ஒரு பேசுற வசதான் உங்களோட நான் பேசுறேன். දේවනාථ කතා කරපු වචනේ තමයි ඔයත් ඔයගොල්ලත් එක්කම කතා කරන්නේ. அப்படிப்பட்ட ஒரு அன்பு இருக்கா? මේ වගේ මනුස්සයා තුල මගේ ආදරේ தேடி சென்று ඔහෙලා ගිහිල්ලා யாருக்கு குறைவு உண்டு என்று கண்டு කාටද අඩුපාඩුවක් තියෙනවා කියලා கொடுக்கிற மனிதன் දෙන මනුස්සයා தேவ அன்பினால் நிறைந்தவன். දේවනාථගේ ආදරේ සම්පූර්ණ වෙලා තියෙනවා. அவன்தான் தேவன் கூடப்பட்டிருப்பான். ඒ මනුස්සයා තුල තමයි දේවනාථගේ அவன் ආදරේ. மேல தேவன் பிரியமாயிருப்பான். ඒ මනුස්සයා උඩ දේවනාථ அவன் மேல வாசமாயிருப்பான். ඒ මනුස්සයා ළඟ දේවනාථ වාසය කරනවා. என்னால் அவன் தேவ சாயலை ඒ பெற்றுக்கொண்டான். කියන්නේ ඒ මනුස්සයා දේවනාථගේ ඒ රූපය ලබා ගන්නවා. இதுக்கெல்லாம் என்ன வேணும்? මේකට මොකක්ද ඕනේ? දේවනාථගේ ආදරේ. சத்துருவை சிநேகிக்க අත්රුවව ආදරය කරන්නේ தேவ அன்பு. දේවනාථගේ ආදරේ. சபிக்கிறவர்களை ஆசீர்வதிக்க පාප කරන ඒගොල්ලන්ව தேவ அன்பு. ආදරය කරන தீமைக்கு நன்மை செய்ய නරකයට හොඳ කරන්න தேவ அன்பு. දේව ආදරේ. அது கிறிஸ்தவ பிள்ளைகள் மாத்திரம்தான் அது காணப்படுகிறது. ක්‍රිස්තුස් වහන්සේගේ ළමයින්ට විතරයි ඒක කරන්න පුළුවන්. எல்லா இடத்திலும் இல்லை. ඔක්කොම ළඟ නෙමෙයි. நம்முடைய இறைச்சி கடையில வேலை செய்யற ஒரு சவுத் அமெரிக்கன் கண்டிருப்பீங்களா யாராவது? මේ මාස් කඩේ වැඩ කරන අර සුද ඇමරිකන්ලා දැකලා තියෙනවද? அவன் சொன்னா நான் மரி பண்ணிட்டேன். அவர் விசுவாசி. එයා ගැලවියට පත් වෙච්ච මිනිහෙක් මම மரி பண்ணிட்டேன் என்று சொன்னா මම කසාද මැල්ලා කියලා කිව්වා. நல்ல சந்தோஷமா இருக்கேன்டா. සන්තෝෂයෙන් ඉන්නවා කියලා. சபை பிள்ளை தானேன்னு கேட்டேன். සභාවෙන් உங்க சபையில உள்ள பிள்ளை தானே? ඔව් අපේ සභාවෙන් කෙනෙක් තමයි කියලා කිව්වා. எல்லா சபை பிள்ளைகளையும் நம்பினாருடா. ඒ වුණාට ඔක්කොම සභාවල තියෙන මිනිස්සුන්ව சபை பிள்ளை தான். සභාවෙන් ஆனா எல்லா பொம்பளை பிள்ளைகளையும் நம்பியிருக்காங்க. එන්නට මේ ඔක්කොම සභාවල ඉන්න ගෑනු දරුවන්ව විශ්වාස කරන්නේ. ஏன்னு கேட்டேன். ඇයි කියලා කිව්වා. சிலர் 25 இருக்கான். சிலர் 25 விகிதம்.
සමහර ඒගොල්ලන් 125 சிலது 50 வீதத்துல இருக்கான். සමහර ඒගොල්ලන් 150 ஆனா எனக்கு கர்த்தர் கொடுத்தது ඒ වුණාට මට දෙවියන් වහන්සේ நல்லொரு பெண்ணை கொடுத்திருக்கிறார். හොඳ ගෑණියෙක් මට බදලා வீட்டு பெண்மணி என்று சொல்றோம். ගෙදර நாட்டு பெண்மணி அல்ல, මේ ලෝකේ පුරා යන ගෑණියෙක් சிட்டி பெண்மணி அல்ல, නැත්නම් සිටි එකේ ඉන්න நான் ගෑණියෙක් வீட்டு பெண்ணை எனக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிறார். ගෙදර ඉඳලා ඉන්න ගෑණියෙක් කෙනෙක්. இப்படி நல்லா இருக்கும்னு தெரிஞ்சா මේම හොඳ කියලා කිව්වොත් நான் முதலே திருமணம் முடிச்சிருப்பேன். මම ඉස්සෙල්ලාම මම බඳිනවා. உண்மையா சொல்ல பாருங்க, ඇත්තටම කිව්වා. அவர் விசுவாசி. එයා ගැලවෙන්නපත් වෙච්ච කෙනෙක්. அதனால ඒ ඉඳලා சபையிலுக்குள்ள இருக்கிற எல்லா பிள்ளைகளுக்குள்ளேயும் සභාවල් තුල ඉන්න ඔක්කොම ළමයි தேவ அன்பு இல்ல, දේවනාසික ආදරේ පිළිලා නැහැ. நமக்குள்ள குறைஞ்சிருக்கு. අපේ ළඟ අඩුපාඩු තියෙනවා. அதனாலதான் ඒ හින්දා තමයි இன்னும் நமக்கு சில பேர் மன்னிக்கலாம். තාමත් සමහර ඒගොල්ලන්ට අපි සමාව දෙන්නේ නැතුව ඉන්නවා. முகத்தையே பார்க்க முடியுது. ඒගොල්ලන්ගේ මූණම අපි බලන්න බෑ. இங்க உபாசம் எல்லாம் நடக்குது, எல்லாம் நடக்குது. මෙහෙ මේ உபாச ஆராதனை, அந்த ஆராதனை, මේ දේවනාසික நைட் ஜெபம் எல்லாம் நடக்குது. நைட் ஜெபம். රාත්‍රිසේ ආඥා කරන එක ஆனா யாரோட முகத்தை பார்க்க விருப்பமே இல்ல. උනාට කවුද කාගේද මූණ බලන්න බැරි. அவங்க எனக்கு தீமை செய்தவங்க. කියන්නේ මේ මිනිස්සයා මට නරක දෙයක් කරා. அவங்க முகத்துல எப்படி முடிக்கிறது நியாயம் தானே? ඒගොල්ලන්ගේ මූණ බලන්න නැතුව ඉන්න එක හරිනේ. ஊர்ல போய் கேட்டு பாருங்க, ගමේ කියලා ආලා அவங்க බලන්න. சொல்லுவாங்க நியாயம் தான். ඒක ගමේ කියලා ආවොත් ඒක ඔව් ඒක හොඳ දෙයක් තමයි. ஆண்டவரத்துல கேட்டு பாருங்க, ඒනට දෙවියන් වහන්සේලා ආලා බලන්න. அவர் சொல்லுவா එයා කියයි. சத்துருக்களே, ඔබගේ හසුරුවව. சிநேகி, ඔබ ආදරය කරන්න. அதுக்கு தான் என்னுடைய அன்பு. ඒකට තමයි මගේ அந்த ආදරය. அன்பை தான் உங்களுக்கு நான் கொடுக்க விரும்புகிறேன். ඒ ආදරය තමයි මම උඹලට දෙන්න அந்த அன்பை මම. தான் பரலோகத்தில் இருந்து வெளிப்படுத்தப்பட்டது. ඒ ආදරය තමයි පරලෝකයේ ඉඳලා මේ ලෝකෙට එලි කරේ. பிதாவினுடைய குமாரனை நமக்கு கொடுத்து පියාණන් වහන්සේගේ කුමාරයාව අපට දීලා யாருக்கு கொடுத்தாராம்? කාටද දුන්නේ? யாருக்கு கொடுத்தாராம்? කාටද දුන්නේ? வேதம் தெளிவாய் சொல்லுகிறது, වචනේ පැහැදිලිව කියන பாவிகள், பாவிகள், කවුකක துரோகிகள், ද්‍රෝගී கீழ்ப்படியாதவர்கள், කීකරු වීමක් නැති அக்கிரமம் செய்யக்காரர், නරක දේවල් කරන මිනිස්සු. வேசித்தனக்காரர், වේශ விக்கிரகாராதனைக்காரர், පිළිරුව වදින ඒගොල්ලෝ. ஆண்டவருக்கு விரோதமானவர். දෙවියන් වහන්සේට විරුද්ධ වෙන මිනිස්සු. அவங்களுக்காக தான் கொடுத்தார். ඒගොල්ලන්ට ඒක තමයි දුන්නේ. விலகினாம விலகிக் கொள்ள வேண்டும். ඔක්කොම අපි පැහැදිලිව யார்